வணக்கம். நான் ஈரோடு தனுஷ். சேர் ஓட்டுற விவசாயி பார்த்தீங்கன்னா கேஜிபியில் கழட்டாத தார் ரோட்டில் போகிறதுக்கு ஒரு ஐடியா யூஸ் பண்ணி போகிறாரு. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். கேஜிவிலோட தார் ரோட்டில் போகக்கூடாது, அதனால இந்த ஐடியா யூஸ் பண்ணி போகிறாரு. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நாங்களும் அவசரப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.